ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி? தெரியுது மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓரியன்டேஷன் டே, அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days. 18 days நம்ம பகவத்கீதையில என்னென்ன தெரிஞ்சுக்க போறோம், இந்த கோர்ஸோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இது 12 ஸ்டெப்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு கோர்ஸை பத்தின விஷயங்கள் இதுல உங்களுக்கு சொல்லுவோம். பகவத்கீதை அப்படின்னா என்ன தோணுது, யாராவது ஷேர் பண்ண விருப்பப்படுறீங்களா? பகவத்கீதைன்னா என்ன அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்லலாம். யாருக்கு சொல்ல விருப்பம்? பகவத்கீதா இஸ் ஒன் ஆஃப் அ ஹோலி புக். அதுக்கப்புறமா பகவான் வந்து விஸ்வரூப ஸ்வரூபம் எடுத்து அர்ஜுனன் வந்து போர்ல வந்து சண்டை போட, எதிரிகள் எல்லாம் சொந்தக்காரங்க கூடயே சண்டை போடணுமா அப்படின்னு நினைக்கிறப்போ பகவான் வந்து தர்மத்தை எடுத்து சொல்லி இதனால வந்து அவரை புரிய வச்சு அர்ஜுனனை போர்க்களத்துல எடுத்து போய் தர்மத்தை ஜெயிக்க வச்ச ஒரு நிகழ்ச்சி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ. ரொம்ப நல்லா சொன்னீங்க. வேற யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? பகவானை நம்ம அடையிறதுக்கு ஒரு வழின்னு சொல்லலாம். அவசியம், கண்டிப்பா கண்டிப்பா. மாதாஜி, ஒருத்தவங்க வந்து எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படிங்கிற ரெண்டு ஒரு இதுக்குமே வந்து நல்ல ஒரு உதாரணமா தான் பகவத்கீதை சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் மாதாஜி. அவசியம், கண்டிப்பா. என்ன மாதிரி வாழ்க்கை வாழணும், என்ன மாதிரி செயல்கள், என்ன மாதிரி குணத்துல இருக்கணும், பக்தி எப்படி பண்ணணும். வெரி தேங்க்யூ மாதாஜி. வேற யாராவது சொல்றீங்களா? வாழ்க்கைக்கான பாடம். வாழ்க்கைக்கான பாடம் கண்டிப்பா ஒரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். பகவத்கீதைன்றது ஒரு மனிதனும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுலதான் நம்மளுக்கு நம்ம வாழ்க்கை எப்படி வாழணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் பகவானே உபதேசம் பண்ணிருக்காங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா பொதுவா அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனா பகவத்கீதையில ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது பகவானே நம்மளுக்கு சொன்ன விஷயங்கள். அதனால அதுல வந்து நம்ம கண்டிப்பா ஃபுல் ஃபெய்த் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வரணும். பகவானே சொன்னதுக்கு அப்புறம் அதுல போய் நம்ம சந்தேகப்பட வேண்டாம். அதுல நம்ம ஃபுல் ஃபெய்த் வரணும். அதுக்கப்புறம் அதுல கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் நம்ம லைஃப்ல கண்டிப்பா அவசியம் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எப்படி வாழ்க்கையை வாழறதுன்னு தெரியாமலே நிறைய பேர் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுலயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய கஷ்டங்கள் வருது வாழ்க்கையில. அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு தெரியாம அதுக்கே நம்ம வந்து நிறைய கஷ்டங்களை பட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா பகவத்கீதை படிச்சோம்னா நம்மளுக்கு ஏன் கஷ்டம் வருது, நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து எப்படி வெளியில வரலாம், இதெல்லாமே கண்டிப்பா நம்மளுக்கு புரிய வந்துடும். ஒரு மோட்டிவேஷனல் தெரப்பி பகவத்கீதைன்றது. மேனுவல், ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான மேனுவல். அதாவது நம்ம இப்ப பொருள்லாம் வாங்குறோம் இல்லைங்களா, அந்த பொருளுக்குலாம் ஒரு மேனுவல் கார்டு கொடுப்பாங்க. ஒரு மொபைல் வாங்கணும்னா அந்த மொபைல் எப்படி யூஸ் பண்ணணும், அதே நம்ம ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா அந்த ஃப்ரிட்ஜ் எப்படி யூஸ் பண்ணணும், அந்த மேனுவலை படிச்சுட்டு நம்ம அதன் படிக்க அந்த பொருளை யூஸ் பண்ணோம்னா அதோட லைஃப் நல்லா இருக்கும். அதே மாதிரி அதை நம்மளுக்கு கரெக்டா யூஸ் பண்ணவும் தெரியும். அதே மாதிரி இந்த மனித வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா கண்டிப்பா பகவத்கீதையை படிக்கணும். பகவத்கீதையை படிக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நம்மளோட டெஸ்டினேஷன் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் நம்மளுக்கு டெஸ்டினேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெட்டீரியல் வேர்ல்டுல ஒரு சிலது வச்சிருப்போம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு. ஆனா ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்மளோட என்ன டெஸ்டினேஷன் அப்படின்றதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது சொன்ன மாதிரி பகவத்கீதை பகவானே சொன்ன விஷயம். அதனால அதை நம்ம கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணணும் நம்ம வாழ்க்கையில. இதுதான் பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதை தெரிஞ்சுக்கிட்ட மட்டும் பார்த்தாது, அதை நம்ம வாழ்க்கையிலும் கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம இப்ப பகவத்கீதை படிக்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். அதோட எல்லாத்துக்குமே ஒரு உரை எழுதியிருப்பாங்க இல்லைங்களா, அர்த்தங்கள். அதுல நம்ம வந்து யாரை ஃபாலோ பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, ஃபவுண்டர் ஆச்சாரியரா இஸ்கான். இஸ்கான்றது என்ன, யாராவது சொல்றீங்களா? இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். கிருஷ்ண பக்திய உலகம் ஃபுல்லா பரப்புறாங்க. அதுக்கு அது இஸ்கான். அது யார் அது உருவாக்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவங்கதான் இஸ்கானை உருவாக்கி அதன் மூலியமா கிருஷ்ண பக்தி இந்த உலகம் முழுக்க, வெறும் நம்ம கண்ட்ரில மட்டும் இல்லாம எல்லாருக்குமே கொடுத்து, அதனால எல்லாரையுமே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சந்தோஷப்படுத்திருக்காங்க. வாழ்க்கையோட அர்த்தத்தையும் புரிய வச்சிருக்காங்க. இவங்களோட விளக்க உரையை ஃபாலோ பண்ணி தான் நம்ம படிக்க போறோம் பகவத்கீதைய. இது பிரபுபாதாவோட ஒரு சில பாஸ்ட் டைம்ஸ் பத்தி நம்ம பார்ப்போம். அவங்களோட பாத்தீங்க அப்படின்னா, அவங்க சின்ன வயசுல ரொம்ப டிவோஷனலா இருந்தாங்க. டிவோஷனல்ல ரொம்ப பக்தியில ஈடுபாடோட தான் இருந்தாங்க.
அவங்க பூரி ஜெகநாத் யாத்திரை அதெல்லாம் பார்த்துட்டு வீட்லயும் அதே மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களோட பாஸ்ட் டைம்ஸ் பிரபுபாத்தாவோட பாஸ்ட் டைம்ஸ் கூகுள்ல சர்ச் பண்ணா கூட உங்களுக்கு கிடைக்கும். அதுல ஒண்ணுதான் இந்த ரத்த யாத்திரைன்றது. இவங்க 5 வயசுல வந்து இந்த ரத்த யாத்திரை அவங்க வீட்டுல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சு நடத்தினாங்க. ஆக்சுவலா அவங்க அப்பா அம்மாவோட அவங்க பூரி ஜெகநாத் மந்திருக்கு போனாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அங்க வந்து ரத்த யாத்திரை ஃபேமஸ் இல்லைங்களா? பூரி ரத்த யாத்திரை உலகத்திலே ஃபேமஸான ஒரு ரத்த யாத்திரை. அப்போ அந்த ரத்த யாத்திரையை பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன ஆசை வந்துருச்சு, நானும் ரத்த யாத்திரை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ உடனே அவங்க வீட்டுல வந்து ஒரு குட்டியா ஒரு ரத்தம் செஞ்சு அதை வந்து அவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க நெய்பர்ஸை வச்சு அதை வந்து அவங்க செஞ்சாங்க. அதே அந்த டிட்டர்மினேஷன் அந்த இது அதுக்கு அது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க பெருசானதுக்கு அப்புறம் நியூயார்க்ல ரத்த யாத்திரை பண்ணாங்க. நம்ம ஊர்ல ரத்த யாத்திரை பண்ணா எல்லாருக்கும் தெரியும். ஆனா நியூயார்க்ல ரத்த யாத்திரை பண்ணாங்க. அதுதான் சின்ன வயசுலயே டிட்டர்மினண்டா இருந்தோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள்ல அது கண்டிப்பா நம்மளால லைஃப்ல அச்சீவ் பண்ண முடியும். பகவானும் அதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பா அனுகிரகம் பண்ணுவாங்க. பிரபுபாதாவோட லைஃப எடுத்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப டிட்டர்மினண்டா இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் ஆகுது கிருஷ்ண பக்தியில. அதை எல்லாருக்கும் கொடுக்கணும், தனக்கு மட்டும் வச்சுக்காம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுலயும் அவங்க ரொம்ப ஸ்திரமா இருந்தாங்க. அதனால ரொம்ப டிட்டர்மினன்ட் பர்சன் அப்படின்னா நீங்க பிரபுபாதாவோட லைஃப் ஹிஸ்டரி படிச்சா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட குருவை சந்திச்சாங்க 1922ல. அப்ப பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட உபதேசங்கள்லாம் கேட்டுக்கிட்டாங்க. அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அவங்களுக்கு என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்தாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்த விஷயமும் அதுதான் ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து யார் மூலியமாவது கத்துப்போம் இல்லைங்களா? நம்மளோட மெட்டீரியல் படிப்பா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் நம்ம ஸ்கூலுக்கு போறோம். ஸ்கூலுக்கு போய் அது ஒரு ஆத்தரைஸ்டு இன்ஸ்டிடியூஷனா இருந்தா தான் நம்ம அதுல படிக்கிறோம். இல்லையா நம்மளே புக்கை வாங்கி எதையும் படிச்சு நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகுறது இல்லை மெட்டீரியல்லே. அப்படின்னும் போது ஸ்பிரிச்சுவல்லையும் நம்ம என்ன பண்ணணும்னா குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம டிவோஷனல் சர்வீஸை பண்ணணும். ஏன்னா என்ன மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், யாருக்கு பண்ணணும், வேதங்கள்லாம் படிச்சா நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்மளுக்கு அர்த்தங்கள் புரியாது. அதனால குருவை ஃபாலோ பண்ணணும், சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணி அவங்க மூலியமா தான் நம்ம பக்தியும் பண்ணணும். அப்பதான் அது பெர்ஃபெக்டான டிவோஷனல் சர்வீஸா இருக்கும். இல்லைன்னா நம்ம தெரிஞ்சவங்க நம்ம சுத்தி உள்ளவங்க சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும். என்ன மாதிரி நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றோன்றது நமக்கே வந்து சில சமயம் புரியாம இருக்கும். அதனால எப்படி பண்ணாலும் அதை ஒரு குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட பண்ணும்போது அது ரொம்ப பெர்ஃபெக்டா வரும் நம்மளுக்கு அந்த டிவோஷனல் சர்வீஸும். அது ஸ்கூல்ல படிச்சு நம்ம டிகிரி வாங்கி அதுல வருது இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி தான் டிவோஷனல் சர்வீஸும் நம்மளே எல்லாம் எடுத்துலாம் பண்றதை விட ஒரு குருவோட இதோட நம்ம வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட ஃபாலோ பண்ணணும். அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. அவங்களோட குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பொறுத்து தான் அவங்க என்ன பண்ணாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணாங்க அவங்க வாழ்க்கையில. எல்லாமே ரொம்ப வந்து ஈஸியா அவங்களுக்கு கிடைக்கல, ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க லைஃப்ல. ஆனா எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்கல. என்னால இது முடியாது, என்னால இது செய்ய முடியாது அப்படின்னு நினைக்காம என்ன பண்ணாங்க, எல்லா இடத்துலயும் அவங்க ஒரு தடங்களையும் ஓவர் கம் பண்ணி எல்லாத்தையும் அவங்க அச்சீவ் பண்ணாங்க. நிறைய மேகசின்ஸ் புக்ஸ் அதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்காக ISKCON வந்து கிரியேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் உலகம் ஃபுல்லா பக்தியை வந்து அவங்க கிருஷ்ண பக்தியை கொடுத்தாங்க. இப்படி பண்ணும்போது ஒரு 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 கட்டத்துல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னாங்க, நீ வந்து வெஸ்டர்ன் சைடு போய் இந்த இதை கிருஷ்ண பக்திய எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பிரபுபாதா கிட்ட அவங்களோட குரு கேட்டுக்கிட்டாங்க. குருவோட வார்த்தையை அப்படியே ஃபாலோ பண்ணி அப்ப பாத்தீங்கன்னா கார்கோ ஷிப்ல தான் போனாங்க. ஏர்ல எல்லாம் போகிறதுக்கு அந்த அளவுக்கு இது வெல்த் இல்ல. அதனால கார்கோ ஷிப்ல போனாங்க. போகும்போதே 2 தடவை ஹார்ட் அட்டாக்கும் வந்தது. அதெல்லாமும் பொருட்படுத்தாம மேனேஜ் பண்ணி, அதுதான் பகவானோட அனுகிரகமும் கூடவே இருக்கு பாருங்க. எப்பயுமே நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்த நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாலும் அந்த நல்ல விஷயமா இருந்தது தர்ம வழியில இருந்ததுன்னா பகவானோட அனுகிரகம் கண்டிப்பா இருக்கும் நமக்கும். அதே மாதிரிதான் 2 தடவை ஹார்ட் அட்டாக் வந்தது. சொற்ப பணத்தை எடுத்துக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணாங்க, பகவத்கீதை இந்த மாதிரி நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் எடுத்துக்கிட்டு தான் கார்கோ ஷிப்ல அமெரிக்காவுக்கு போனாங்க. போயிட்டு அவங்களுக்கு நம்ம என்ன ஒரு இடத்துக்கு போறோம்னா நம்ம முன்னாடியே நம்ம அங்க புக் பண்ணிருப்போம், ஹோட்டலோ இல்ல யாரோ தெரிஞ்சவங்க வீடோ ஏதோ ஒண்ணு. ஆனா அப்படி எதுவுமே கிடையாது. போய் இறங்குனது யாரும் வந்து ரிசீவ் பண்றதுக்கும் கிடையாது. தெரியாத இடம், தெரியாத விஷயங்கள். அப்ப அங்க போயிட்டு வீதியில பார்க்ல எல்லாம் கீர்த்தனங்கள்லாம் பாடி அங்க உள்ள மக்கள் எல்லாம் வந்து அவங்க ஈர்த்து அவங்களுக்கு நிறைய சேவைகள் பிரசாதம்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அதெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அவங்களை வந்து கிருஷ்ண பக்திக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட 1 வருஷம் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ISKCON அதை வந்து அவங்க அங்க
நிறுவனம் பண்ணாங்க. அமெரிக்கால தான் பண்ணாங்க. அப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய 108 டெம்பிள்ஸ் அவங்க வந்து 10 இயர்ஸ்ல 108 டெம்பிள்ஸ் எல்லாம் வந்து உலகம் முழுக்க கட்டிட்டு, அதுக்கப்புறம் 14 டைம்ஸ் உலகத்தையும் சுத்தியும் வந்தாங்க. இந்த கிருஷ்ண பக்திய எல்லாருக்கும் குடுக்கறதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க குடுத்த மேகசின்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் டூ காட்ஹெட் இதையும் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய புக்ஸ் எழுதுனாங்க. கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் கொண்டு வர்றதுக்காக. அத நீங்க எல்லாமே vedabase.com அப்படின்றதுல போனீங்கன்னா, புக் நெறைய கிடைக்கும். அதாவது லைஃப் டைம் நம்மளுக்கு பத்தாது. அவ்ளோ புக்ஸ் இருக்கு. ஒண்ணுத்தையும் அதோட ஆழ்ந்த அர்த்தத்தோட நம்ம கத்துக்கணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்மளுக்கு நெறைய டைம் தேவைப்படும். அதனால நம்ம நெறைய புக்ஸ படிப்போம். ஃபர்ஸ்ட் பகவத்கீதையை நம்ம நல்லா புரிஞ்சு படிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு சில விஷயங்கள் இங்க வீடியோவா குடுத்திருக்காங்க. அத பாருங்க. In Delhi, Bhaktivedanta Swami personally distributes copies of Back to Godhead and, with small donations, struggles to maintain the publication. He regularly sees Surendra Kumar Jain, a printer. It was somewhere in the month of February 1956 that I first met Prabhupada. He came to my press for getting the magazine printed, Back to Godhead. I found that it was not very easy for him to collect money. He would come to the press practically every day, and after the printing was done, he would do everything himself. But he was a dedicated person, a very committed person. And at the times when he was not in a position to pay the bills, I would ask him, "Why are you running this? Why don't you stop it?" He would say, "No, it is my mission." இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க கேட்டிருக்காங்க பாருங்க. சாரி இன்டரப்ட் பண்ணதுக்கு. உங்க அதாவது வந்து புக் பேக் டு காட்ஹெட் அந்த மேகசின் வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்றாங்க. பட் ஆனா அவங்க கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்ல. இருந்தும் அத வந்து நம்ம பண்ணணும். ஏன்னா குரு சொல்லியிருக்காங்க கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதனால பாத்தீங்கன்னா இவங்களும் சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் அவுட் பண்ணி குடுக்குற அளவுக்கு உங்ககிட்ட வந்து பணம் இல்லையே. அப்புறம் ஏன் இதை நீங்க செய்றீங்க? இருந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்டப்ப, இல்ல இது என்னோட மிஷன். அதனால நான் இதை கண்டிப்பா செய்வேன். என்னோட குருக்கு சொல்லியிருக்காங்க. அதனால நான் கண்டிப்பா செய்வேன் அப்படின்றதையும் இவங்க சொல்லியிருக்காங்க. And one day Surendra Kumar, you will see that I will succeed in my mission. He moves to 100 West 72nd Street. 3 months later, his typewriter and tape recorder for translating are stolen. Bhaktivedanta Swami later said, "I came to America risking my life. I was physically unfit and at the fag end of my days. Sometimes I did not know where to live, nor was I used to the severe cold. Seemingly, I was alone for 1 year, but I never felt alone. I always felt the presence of my spiritual master, so I did not lose my enthusiasm, despite all difficulties." அதுதான் என்னோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னாங்க. அதனால நான் என்னைக்கும் அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதை நான் கண்டிப்பா என்னோட மிஷன்ல சக்சீட் ஆவேன் அப்படின்றத இன்னும் நிறைய இந்த வீடியோல இருக்கு. ஆனா டைமுக்காக இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட்னால இந்த அளவுக்கு நான் வந்து ப்ளே பண்ணிருக்கேன். வேணா இதை வாட்ஸ்அப்லயும் நாங்க உங்களுக்கு ஷேர் பண்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் வந்து இஸ்கானோட டெய்டி, அதாவது விக்கிரகம். ராதா கிருஷ்ணரா வழிபடுவாங்க இஸ்கான்ல. பகவான் கிருஷ்ணரையும் ராதாராணியும் வழிபடுவாங்க. மோரார்லெஸ் எல்லா இஸ்கான்லயும் வந்து இதே மாதிரிதான் டெய்டி இருக்கும். இதே மாதிரி நிறைய டெம்பிள்ஸ் வந்து பிரபுபாதா உலகம் ஃபுல்லா ஒரு கண்ட்ரில மட்டும் ஒரு இடத்துல மட்டும் இல்ல, உலகம் ஃபுல்லா யூஎஸ்ஏல, அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய யூகேல, அந்த மாதிரி நிறைய இடத்துல அவங்க, உக்ரைன் இப்பயும் அங்க வந்து கொஞ்சம் இதா இருக்கு. இருந்தாலும் அப்போ இந்த மாதிரி டெம்பிள்ஸ் எல்லாம் நிறைய அங்க கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கால ஒரு இடம் விடல. ஆனா இதுதான் வந்து மாயாப்பூர்ல, ஏன்னா பிரபுபாதா வெஸ்ட் பெங்கால்ல பிறந்தாங்க. அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபுவும் வெஸ்ட் பெங்கால்ல பிறந்தாங்க. அங்க வந்து அங்கதான் இந்த கௌடிய சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்றாங்க. அதனால மாயாப்பூர் அந்த இடத்துலதான் இந்த மெயின் டெம்பிள் இருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் இப்ப நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பக்தி வேதாந்த பிரபுபாதா அவங்க வந்து 1965ல அவங்களோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லா 14 டைம்ஸ் அவங்க டிராவல் பண்ணி கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்துட்டு 108 டெம்பிளையும் அவங்க 1 இயர்லயே கட்டினாங்க. அது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு கோயில் கட்டுறதுனாலே நிறைய மெனக்கிடணும். அதுவும் இவங்க 1 இயர்லயே 108 கோயில் கட்டியிருக்காங்க. அப்பனா கண்டிப்பா பகவானோட பிளெஸிங்ஸ் அவங்களுக்கு, குருவோட பிளெஸிங்ஸும் இருந்தனால தான் இது அவங்களால செய்யவும் முடிஞ்சது. இதுதான் இஸ்கான்.
ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், மேங்களூரு, கர்நாடகா, இந்தியா. ஏன்னா இன்னைக்கு நம்ம இங்க மீட் பண்றோம் அப்படின்னா எந்த இஸ்கான் டெம்பிள் வழியா நம்ம மீட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேங்களூர் இஸ்கான் மூலியமா நம்ம இந்த பகவத்கீதை கோர்ஸ்ல நம்ம மீட் பண்ணிருக்கோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லொகேட்டட் இன் மேங்களூரு, ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், கோகனட் கார்டன் ரோட், டோல்கேட், கத்ரி, மேங்களூர், கர்நாடகா. கர்நாடகாவில மேங்களூர்ல இருக்கு. இங்க டெம்பிள் பிரசிடென்ட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைனஸ் நாமனிஷ்தா பிரபு. ஓகேங்களா? இவங்க வந்து பிடெக் ஐஐடி கான்பூர்ல முடிச்சிருக்காங்க. இவங்க தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி நிறைய பேரோட உழைப்பு உண்டு. அட்மினா இருக்கட்டும், டெக்னிக்கல் டீம்ஸா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து இதுக்கு பின்னாடி பேக் போனா இருந்து செயல்பட்டு இருக்காங்க. எல்லாமே என்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண பக்திய மக்களுக்கு கொடுக்கணும், ஹியூமன் லைஃப எப்படி வாழணும்ன்றத கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தவங்களும் கோல் அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக இதை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பகவத்கீதா இஸ் அன் எபிக் ஸ்கிரிப்சர் அப்படின்றத பாக்குறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையில சார அம்சம், அதாவது நம்ம வாழ்க்கையில என்ன தெரிஞ்சுக்கணும், அதாவது டிக்ஷனரி, ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப ஏதாவது நம்மளுக்கு வந்து இங்கிலீஷ்ல ஒரு வேர்டு கருத்துன்னு தெரியல, இல்ல ஏதோ ஒரு தெரியல அப்படின்னா நம்ம வந்து டிக்ஷனரி எடுத்து பாக்குறோம், ஹிந்தி லாங்குவேஜ்க்குலாம் இல்லைங்களா? அதே மாதிரி அகராதி ஸ்பிரிச்சுவல்ல ஏதாவது தெரியல, நம்மளுக்கு எப்படி ஃபாலோ பண்ணணும்னு தெரியல அப்படின்னா பகவத்கீதையை நம்ம ஃபாலோ பண்ணனா நம்மளுக்கு கண்டிப்பா புரிஞ்சிடும். இதை வந்து நிறைய லீடர்ஸ் வந்து இதை வந்து படிச்சுட்டு அவங்களோட தாட்ஸ் வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல நம்ம பாக்குறது மகாத்மா காந்தி. இது பகவத்கீதையை படிச்சுட்டு அவங்க சொன்னது என்னன்னா ஒரு நாளும் அது எனக்கு புது புது அர்த்தங்களை கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் எனக்கு சந்தோஷத்தையும் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பகவான் நான் இந்த உலகத்தை எப்படி கிரியேட் பண்ணிருக்கேன்னு சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் வேற எதுவுமே எனக்கு சாதாரணமான விஷயமா தான் தெரியுது அப்படின்றதையும் இங்க கோட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் why ISKCON's பகவத்கீதா as it is. இப்ப பகவத்கீதை புக்குன்னு மட்டும் சொல்லாம as it is அப்படின்றதையும் சேர்த்து சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து என்ன அர்த்தத்துல பகவத்கீதையை சொல்லியிருக்காங்களோ, ஏன்னா நம்ம இப்போ சாதாரணமா ஒருத்தவங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னாலே என்ன ஆகும், நான் இப்போ ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், அதை இன்னொருத்தவங்க கிட்ட சொல்றாங்கன்னும் போது அது வந்து கொஞ்சம் என்ன ஆயிடும், மாற்றம் வந்துடும் இல்லைங்களா? அதே வார்த்தையும் உபயோகிக்க மாட்டோம், அதே அர்த்தத்தோடயும் அது வந்து சில சமயம் போய் சேராது, தப்பான விஷயமாவும் போயிடலாம் இல்லைங்களா? அதெல்லாம் அந்த அர்த்தம் மாறி நம்ம விஷயங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனா இந்த மாதிரி சம்பிரதாயத்துல நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது என்ன ஆகும்னா பகவான் வந்து ஒரு அர்த்தத்தோட, என்ன அர்த்தத்தோட இதை வந்து உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அதோட பொருள் மாறாம அப்படியே அதை வந்து கடைசி வரைக்கும் டிசிப்ளிக் செஷன்ல கொண்டு வர்றது. அதனாலதான் இது வந்து என்னன்னா பகவத்கீதை as it is, பகவான் சொன்னபடிக்கு இதுல அர்த்தங்கள் இருக்கும். மெசேஜ் ஆஃப் கிருஷ்ணா மஸ்ட் கம் வயா அண்ட் அன்புரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன். அதுதான் ஆச்சாரியர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதுல வந்து தனக்கு என்ன கருத்து தோணுதோ அதை வந்து சொல்லவே மாட்டாங்க. அவங்களோட குரு என்ன சொன்னாங்களோ அது அப்படியே, ஏன்னா அது அப்படியே நீங்க வந்து இந்த பரம்பரை பாத்தீங்கன்னா கிருஷ்ணாவில இருந்து பிரம்மா, பிரம்மாவில இருந்து நாரத முனி, அப்படியே வந்துட்டு வியாசர், அதுக்கப்புறம் வந்து மத்வாச்சாரியர், அந்த மாதிரி வரும். அப்ப அவங்க எல்லாம் அந்த அர்த்தத்துல பகவான் கிருஷ்ணர் பிரம்மாவுக்கு என்ன அர்த்தத்துல சொன்னாங்களோ அதே அர்த்தத்தை கடைசியில இப்போ நம்ம யாரோட ஸ்கிரிப்சர்ஸ் படிச்சுட்டு இருக்கோம், யாரு மொழிபெயர்ப்பு பண்ணி டிரான்ஸ்லேஷன் பண்ண படிக்கிறோம்னா பக்தி வேதாந்த பிரபுபாதா, அவங்களும் அதே அர்த்தத்துல நம்மளுக்கு இதை சொல்லி கொடுக்குறாங்க. அதனாலதான் அந்த டிசிப்ளிக் சக்சஷன் நம்ம எப்பயுமே கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். இல்ல அப்படின்னா நம்ம வெளியில ஏதாவது புக்ஸை வாங்கி படிச்சுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்னா அதே அர்த்தத்தோட அது வந்து வருதா அப்படின்றது நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா பாத்தீங்கன்னா கீதா சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது வச்சாலே வீட்டுல ரொம்ப நல்லதுன்னு சொல்லி. ஆனா அதுல என்ன போட்டிருக்கோ அது கண்டிப்பா கிருஷ்ணர் அதை மட்டும் பகவத்கீதையில சொல்லல, அது அவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயமா அவங்க அதை வந்து எழுதியிருக்காங்க. அதை அப்படியே சொல்லிட்டாங்க. கீதா சாரம் வச்சுக்கிட்டீங்கன்னா எது நடந்ததோ நன்றாகவே நடந்தது அப்படின்னு ஒரு நாலா சின்ன பிள்ளையில இருக்கும்போது வீட்டுல மாட்டிருப்பாங்க, அதுதான் கீதையோட சாரம், அது வந்து வீட்டுல வச்சா நல்லதுன்னு. அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, யாரோ ஒருத்தவங்க அவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த அப்படியே சொல்றத நம்ம ஃபாலோ பண்ணிடக்கூடாது. எப்பயுமே டிசிப்ளிக் சக்சஷன்ல வரவங்கள பரம்பரையா வர்றதான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்மள கரெக்டா கைட் பண்ணும். அப்புறம் பகவத்கீதைன்றது ஒரு வாஸ்ட் புக். அதுல வந்து 700 ஸ்லோகம் இருக்கு. அதை நம்மளால 18 டேஸ்ல படிச்சு முடிச்சிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா எல்லா ஸ்லோகத்தையும் முழு அர்த்தத்தோட நம்மளால படிக்கிறதுன்றது முடியாது. ஆனா இதுல என்ன ஆகும் அப்படின்னா பகவத்கீதைன்றது பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த கான்வர்சேஷன், அது வந்து உரையாடல். அர்ஜுனர் சொல்றாங்க எனக்கு வந்து போர் பண்ண
பயமா இருக்கு, நான் வந்து போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. மகாபாரதத்துல இதிகாசத்துல, மகாபாரதம் ராமாயணம் இதிகாசம் இல்லைங்களா, அதுல மகாபாரதத்துல அர்ஜுனன் சொல்றாங்க. உடனே பகவான் பகவத்கீதை அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றாங்க. அப்போ அது 2 பேருக்குமான கான்வர்சேஷன், சரிங்களா? அப்ப அந்த கான்வர்சேஷனோட முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இது அர்ஜுனனுக்காக யாரையாவது நம்ம போய் கேட்டோம்னா இப்படிதான் சொல்லுவாங்க, பகவத்கீதையா, அது ஏன் நம்ம படிக்கணும், அது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னது, நம்மளுக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது. பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்காங்கன்னா அது நமக்கு சொன்னது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா திரேதா யுகத்துல ராமர் இருந்தாங்க, துவாபர யுகத்துல கிருஷ்ணர் இருந்தாங்க. இப்ப கலியுகத்துல நம்மளுக்கு பகவான் பக்கத்துல இல்ல இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு கூட வந்து பகவான் இருந்தா நம்மளுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது, நல்லது கெட்டது சொன்னா நம்மளுக்கு ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதுதான் பகவத்கீதையா பகவான் நம்ம கூட இருக்காங்க. பகவத்கீதை பாகவதம் மூலியமா பகவான் நம்ம கூடவே இருந்து, அதனால இதை வந்து புக்கா பார்க்க மாட்டாங்க டிவோட்டிஸ். பாத்தீங்கன்னா இதே கிருஷ்ணனா தான் பார்ப்பாங்க. ஏன்னா இதுல நம்மளுக்கு தேவையான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் பகவான் பக்கத்துல இருந்து சொல்ற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவத்கீதையிலும் பாகவதத்திலயும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால இத வந்து நம்ம பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொன்னது கிடையாது, நமக்கு சொன்னது. நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம் இல்லைங்களா, நம்ம எல்லாருக்கும் பர்சனலா பகவான் சொன்ன மெசேஜஸ். அதனால நம்ம இதை அப்படிதான் பார்க்கணும். அதனால இதுல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 18 daysல நம்ம என்ன பண்றோம், டு ப்ரிப்பேர் ஒன் ஃபார் ஏ டீப்பர் ஸ்டடி ஆஃப் பகவத்கீதை. அப்ப பகவான் நம்ம கூட பேசுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு, என்ன நம்ம கிட்ட பேசணும்னு பகவான் விருப்பப்பட்டிருப்பாங்க அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப நம்ம இது 18 days நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா பகவான் நம்ம கூட என்ன பேச விருப்பப்பட்டாங்க அப்படின்றத நம்மளால ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் level 2 level 3 எல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இன்டெப்த் நம்ம படிச்சு புரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையும் நம்ம ரொம்ப நல்லா நம்ம அமைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த 18 daysல பாத்தீங்கன்னா டெய்லி 1 hour கிளாஸ் 7 to 8 இந்தியா டைம்ல. ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர், 18 chapters இருக்கு பகவத்கீதையில, ஒரு நாளைக்கு ஒண்ணு. முக்கியமான விஷயங்கள் அந்த சாப்டர்ல இருக்கும், அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருக்கும். ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஆஃப்டர் கிளாஸ் நீங்க கேட்கலாம். அதுக்கப்புறம் டெய்லி நீங்க குவிஸ் பண்ணிடணும். குவிஸ் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நீங்க டெய்லியும் நீங்க லாகின் பண்ணி குவிஸ் நீங்க அட்டெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு 18th day நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் அதுல கெட் சர்டிபிகேட்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்டிபிகேட் கிடைச்சிடும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுல லெவல்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் அந்த லெவல்ல. இப்ப நம்ம எல்லாம் இருக்கிறது ஸ்ரத்தவான், அதுக்கப்புறம் கிருஷ்ண சேவகா, அதுக்கப்புறம் கிருஷ்ண சாதகா, அதுக்கப்புறம் ஸ்ரீல பிரபுபாதா ஆச்சாரியா. இது எல்லாம் வந்து ஆஸ்பைரன்ட்ன்றது வரும். இது வந்து level 1 level 2 level 3 வரைக்கும் இதுல கவர் ஆயிடும், பக்தி சாஸ்திரி வரைக்கும். அதுக்கப்புறம் ஸ்ரீ குரு சரண ஆச்சாரியா, இது வந்து ஷெல்டர். அதுக்கப்புறம் ஹரிநாம இனிஷியேஷன், அது ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன். அதுக்கப்புறம் பிராமண இனிஷியேஷன், அது செகண்ட் இனிஷியேஷன். ஆனா கண்டிப்பா நம்ம எல்லாரும் இந்த ஃபர்ஸ்ட் 4 லெவல்ல நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு பகவான் நம்ம கிட்ட என்ன பேச விருப்பப்பட்டாங்க அப்படின்றத நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். அதனால நம்ம இது கண்டிப்பா நம்ம அட்டென்ட் பண்ணணும். நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்க்கு, நம்மளோட நல்லதுக்காக இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. அப்புறம் பக்தி ஸ்டெப்ஸ், அதுதான் அங்க முன்னாடி சொன்னதுதான். ஸ்ரத்தவான், அதுக்கப்புறம் கிருஷ்ண சேவகா. இப்ப நீங்க இந்த ஃபர்ஸ்ட் லெவல் முடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரத்தவான் அந்த சர்டிபிகேட் ஒண்ணு உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இதுல இப்போ இந்த கோர்ஸ் பத்தி ஓரளவுக்கு பகவான் நம்ம கூட பேசுறாங்க, அது என்ன பேசுறாங்க, நம்ம கிட்ட என்ன பேச விருப்பப்பட்டாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் புக்ஸ் நீங்க வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஃப்ரீ இ புக் இது இருக்கு. இது நீங்க வந்து போனீங்கன்னா vedabase.com அப்படின்றது இருக்கும். அங்க போயிட்டீங்கன்னா எல்லா புக்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த லிங்க் வந்து இவங்க வந்து நம்ம ISKCON பெங்களூர்ல உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஒரு நிமிஷம். ஓகே, இந்த இது லிங்க் வந்து உங்களுக்கு இதுல என்னென்ன லிங்க் நாங்க சொல்றோமோ அது எல்லாமே உங்களுக்கு குரூப்லயே வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அதுலயே வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்க அதை கூட நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு லிங்க் உங்களுக்கு இருக்கும், ஃப்ரீ ரிசோர்சஸ்ன்னு. இதுல போனீங்கன்னா உங்களுக்கு இ புக் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தமிழ்லயும் அதுல வந்து உங்களுக்கு இருக்கு, பகவத்கீதையோட தமிழ் புக்கும் இருக்கு. இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதோட தமிழ் பிடிஎஃப்பும் இருக்கு. இது எல்லாமே இங்கிலீஷ், ஹிந்தி எல்லா லாங்குவேஜ்லயும் இருக்கும். ஆனா இப்ப நம்ம தமிழ்ல நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்ணனால தமிழ் புக் உங்களுக்கு இதுல இருக்கும்.
சரிங்களா? அதுதான் இந்த லிங்க். இது வந்து நம்மளோட நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அந்த குரூப் டிஸ்கிரிப்ஷன் பாருங்க. வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாரும் இருப்பீங்கன்னு நம்புறேன். அதுல போய் பாத்தீங்கனாலே இதுல நாங்க என்னென்ன லிங்க் சொல்றோமோ அது எல்லாமே அதுலயும் இருக்கும். ஃப்ரீ ரிசோர்சஸ்க்கானது, அப்புறம் வந்து vedabase.comக்கு அதுக்கான லிங்க் எல்லாமும் இருக்கும். அப்படி இல்லைனாலும் நாங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றோம். அதுக்கப்புறம் இது உங்களுக்கு புக்ஸ் இல்ல எனக்கு வந்து புக் வேண்டாம், எனக்கு வந்து இந்த மாதிரி கையில பிசிக்கலா வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த லிங்க் இருக்கு. இதுல நீங்க போயிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் கிடைக்கும். என்னென்ன புக் அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் புக் கிடைக்கும். அதுக்கப்புறம் பெர்ஃபெக்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அப்படின்ற ஒரு புக், அப்புறம் செல்ஃப் ரியலைசேஷன், அப்புறம் ஒரு ஜபமாலை. கண்டிப்பா ஜபமாலை வந்து எல்லாரும் அவசியமா, புக்கும் ஜபமாலையும் ரொம்ப மஸ்ட். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையில பகவான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க பக்தி எப்படி பண்றதுன்றத. அதுல நம்மளோட கலிகாலத்துல நம்மளுக்கு என்ன ஒரே ஒரு பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா சாண்டிங் தி நேம் ஆஃப் லார்ட். ஓகேங்களா? பகவானோட நாமத்தை சொல்றதுதான் நம்மளுக்கு கலிகாலத்துல கொடுத்துருக்கிற ஒரே ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி. ஏன்னா நம்மளால அது மட்டும் தான் பண்ண முடியும். வேற வந்து யஜ்ஞம் பண்ணணும், தவம் பண்ணணும், டேட்டி வர்ஷிப் தினமும் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே ஒரு 4 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா நம்மளால கண்டிப்பா முடியாது இப்போ உள்ள காலகட்டத்துல. அதனால நம்ம எங்க இருந்தாலும் நம்ம இருக்கிற இடத்துல பகவானோட நாமத்தை சொல்ல சொல்ல நம்மளுக்குள்ளார ஒரு பியூரிபிகேஷன் வரும், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ். பியூரிபிகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இது நாள் வரைக்கும் செய்த பாவங்கள் எல்லாம் பகவானோட நாமத்தை சொல்ல சொல்ல விலகி போயிடும். விலகி போனதுக்கு அப்புறம் நம்ம பியூர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட இருந்து பக்தி நல்லா வளரும். அதனால கண்டிப்பா ஜபமாலை அப்புறம் பகவத்கீதை புக் எல்லாம் வச்சுக்கிறது நல்லது. இல்ல எனக்கு வந்துட்டு புக்லயே நான் வாங்கிக்கிறேன் படிச்சுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா அதுலயும் PDF இருக்கு, நீங்க அதுலயும் நீங்க பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் இது ISKCON நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் அங்க டெய்டி பாக்குறோம். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு நீங்க எல்லாருமே குரூப்ல இருப்பீங்க. அதுல என்னென்ன மெசேஜஸ் தேவையோ அது எல்லாமே உங்களுக்கு லிங்க்ஸா இருக்கட்டும் எல்லாமே உங்களுக்கு ஷேர் ஆகும். அப்படி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு கோர்ஸ் பத்தியோ இல்ல ஏதாவது லிங்க் ஏதாவது வேணுமோ அப்படின்னாலும் நீங்க வந்து அதுல எங்களுக்கு மெசேஜ் அனுப்புனா உங்களுக்கு நாங்க ரிப்ளை பண்ணுவோம். தினமும் 1 hour chat வந்து ஓப்பன்ல இருக்கும். ஆனா கண்டிப்பா வேற எந்த ஃபார்வர்டட் மெசேஜஸும் வேண்டாம். அதுதான். ஏன்னா அது வந்து ரொம்ப வந்து நம்ம இங்க வந்து ஸ்பிரிச்சுவலா நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆகிறதுக்காக இருக்கும். அதுல வந்து நம்ம அன்னெசரி மெசேஜஸ் எதுவும் ஷேர் பண்ணாம இந்த கோர்ஸ் ரிலேட்டடான விஷயங்களை மட்டும் நீங்க ஷேர் பண்ணலாம். ஏதாவது கொஸ்டின் இருக்கு இல்ல உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது லிங்க் அப்படின்னா நீங்க அதை சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு உடனே போஸ்ட் பண்ணுவோம் எல்லாரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் ஆஃப் டீச்சர். என்னோட பேர் தாரிணி, நான் இங்க அபுதாபில இருக்கேன். நான் வந்து ISKCONல வந்து 3.5 years இருக்கேன். நிறைய லெக்சர்ஸ் நிறைய விஷயங்கள்லாம் கத்துக்கிட்டேன். வாழ்க்கையில முன்னாடி ரொம்ப கோவம்லாம் இருக்கும், ரொம்ப வந்து டென்ஷன் ஆவேன். இப்ப அதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாமே பகவத்கீதையில பகவான் சொன்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சாண்டிங் பண்ண அந்த காம் டவுன் வந்து வந்துடும். சரிங்களா? அதனால அவசியம் எல்லாருமே பகவத்கீதையும் படிக்கணும், சாண்டிங்கும் பண்ணணும். இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் அட்மினா வந்து கிருஷ்ணா பிரபுஜி இருக்காங்க. அதுக்கப்புறம் காயத்ரி மாதாஜி இருக்காங்க. அதுக்கப்புறம் லலிதா கண்ணன் மாதாஜி. அப்புறம் வாட்ஸ்அப்லயும் வந்துட்டு தனலட்சுமி மாதாஜி இவங்கெல்லாம் வந்துட்டு அட்மின் ஒர்க்ல இருக்காங்க. அப்புறம் தானிஸ்ரீ மாதாஜி அவங்களும் கைட் பண்ணி அவங்களும் நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. நீங்க எங்கள யாரை வேணாலும் நீங்க காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும்னாலும் கேட்டாலும் நாங்க உங்களுக்கு கண்டிப்பா அதை சரி பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் யாராவது ப்ரீவியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்களா இங்க போன பேட்ச் அட்டென்ட் பண்ணவங்க? இருக்குமாம். இன்னும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க ஷேர் பண்ணலாம். பகவத்கீதை போன இது பேட்ச் அட்டென்ட் பண்ணதுல உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது அப்படின்றது நீங்க உங்களுக்கு இங்க ஷேர் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானே இங்க வந்துட்டு கிளாஸ் அட்டென்ட் பண்ணிருக்கேன். நாமனிஷ்தா பிரபு அவங்களோட கிளாஸ் அட்டென்ட் பண்ணிருக்கேன். நான் 18 days கோர்ஸ் ஒரு தடவை அட்டென்ட் பண்ணல, 4-5 கிளாஸ் அவங்களோடதுலயே நான் அட்டென்ட் பண்ணேன். அந்த அளவுக்கு வந்துட்டு கண்டென்ட் எடுக்க வந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய வந்துட்டு விஷயங்கள் தெரிய வந்துச்சு. நம்ம ஹியூமன் லைஃப், நம்மளோட இந்த இது எல்லாமே இப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன் இல்லைங்களா, இந்த விஷயங்கள்லாம் கூட நிறைய விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில. ஒரு எக்ஸாம்பிள், முன்னால நிறைய தேவையில்லாம நிறைய பேசிட்டு இருப்பேன். ஆனா அது வந்து இது ஒரு வேர்ஸ் இருக்கு,
அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பேசுறது அப்படின்றது வந்து நம்மளது எப்பயுமே பகவானை பத்தின பேச்சா இருக்கணும், இல்லைன்னா நல்ல விஷயத்த மட்டும்தான் பேசணும். இல்லைன்னா வந்து ஒரு ஃப்ராக் கத்த கத்த என்ன ஆகும், அது பாம்புக்கு தான் எங்க இருக்குன்றதை காமிச்சு கொடுக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளோட பேச்செல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாமும் நம்ம வந்து நிறைய பிரபுவத்தா எழுதின புக்ஸ், இது வந்து ரூப கோஸ்வாமி அவங்க எழுதின புக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த கிளாஸஸ்லாம் அட்டென்ட் பண்ணும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி ஒன்னொன்னுத்தையும் வாழ்க்கையில நான் தெரிஞ்சுக்க என்னோட விஷயங்கள், என்னோட அதாவது கிருஷ்ண பக்தின்றது ஒரு பெர்ஃபெக்ட் லைஃப் ஸ்டைல கொண்டு வரும் நம்ம கிட்ட. சாண்டிங் பண்ணும்போது, பகவத்கீதை படிக்கும்போது நம்ம இது நாள் வரைக்கும் ஏதேதோ பண்ணிருப்போம், ஆனா அதெல்லாம் தப்பு போல இருக்கு, நம்ம இனிமேல் இந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படின்றத நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விஷயத்துக்கு கொண்டு வரும். அதுவும் இதுல பாத்தீங்கன்னா 2-3 பேர் அவங்களோட விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த கொரோனா வந்ததுனால ஐ மீன் இந்த பேண்டமிக் வந்ததுல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஆன்லைன் கோர்சஸ் எல்லாம் நிறைய கிடைச்சது. அதுல வந்து மேங்களூர் ISKCON வந்து ஃபாலோ பண்ணோம் 18 days கோர்ஸ். அதனால வந்து இந்த கிரிட்டிக்கல் டைம் கூட எப்படி ஆச்சு, ஸ்பிரிச்சுவலா இருந்தது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வந்து பஜன்ஸ் கீர்த்தன்ஸ் இதெல்லாம கத்துக்கிட்டேன் அப்படின்றத அவங்க அதுல ஷேர் பண்ணிருக்காங்க. அப்புறம் ஜூம்ன்ற இதுல நம்ம இப்ப மீட் பண்றோம். ஜூம்ல வந்து நம்ம அட்டென்டிவா இருக்கணும் கிளாஸ்ல, ட்ரெஸ் கோட் அதெல்லாமும் பாத்துக்கலாம், ஆனா கண்டிப்பா அட்டென்டிவா இருக்கணும். அதுதான், அப்பதான் தெரிஞ்சுக்கலாம் நம்ம நிறைய விஷயங்களை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து டீச்சர்ஸ்ட கேட்கலாம், ஜூம் கிளாஸ்ல ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேட்கலாம். இல்ல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கேட்கலாம், இல்லைன்னா டீச்சர்ஸ்க்கு கால் பண்ணலாம். அப்புறம் மெசேஜஸ் நீங்க வந்து வாட்ஸ்அப்ல நீங்க ஷேர் பண்ணா அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா ஆன்சர் இப்பயே கிடைச்சிடும். ஜூம்லயே கேட்டாலே கிடைச்சிடும், இல்ல அப்படின்னா வாட்ஸ்அப்ல கிடைச்சிடும். அப்படி இல்ல அப்படின்ற பட்சத்துல அடுத்த ஸ்டெப் வராது. அப்படி வந்துச்சுன்னா இந்த லிங்க்குக்கு நீங்க போனீங்கன்னா அதுல சேட் சப்போர்ட் அப்படின்னு இருக்கு. 6 AM to 12 PM வரைக்கும் இருக்கும். அதுல நீங்க உங்களோட கொஸ்டின்ஸை நீங்க டைப் பண்ணீங்கன்னா எல்லாமே ஆன்சர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஒரு லிங்க்கையும் நீங்க வந்து வெப்சைட் லிங்க்கையும் யூஸ் பண்ணலாம். இப்படி எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னா நீங்க namadas@gmail.com, இது யாருன்னா டெம்பிள் பிரசிடென்ட்டோட இமெயில் ஐடி. இங்க போயிட்டு நீங்க அவங்களுக்கு மெயில் பண்ணலாம். உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை நீங்க மெயில் பண்ணலாம். ஆனா இந்த அளவுக்கு போகாம கண்டிப்பா இங்கேயே அட்மின்ஸ் இருக்கும், எல்லாரும் இருக்கும். நாங்க கண்டிப்பா உங்களுக்கு என்ன விஷயம் வேணும்னாலும் நீங்க வாட்ஸ்அப்ல இல்ல கிளாஸ்ல நீங்க கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டொனேஷன் அண்ட் ஸ்பேம். இதுல பாத்தீங்கன்னா இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு மேங்களூர்ல. உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தது அப்படின்னா இது வந்து மேண்டேட்டரி கிடையாது, கண்டிப்பா செய்யணும்னு கண்டிப்பா கிடையாது. ஆனா உங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தது அப்படின்னா நீங்க டொனேட் பண்ணலாம். டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல கொடுக்கும்போது அது நம்ம 12th சாப்டர்ல நம்ம பார்ப்போம், பகவானுக்காக நம்ம செய்யற ஒரு விஷயமும் நம்மளுக்கு நல்லதே கொடுக்கும், ஸ்பிரிச்சுவலாவும் மெட்டீரியல்லையும். அதனால இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இதுவும் கண்டிப்பா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல குரூப் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல இருக்கும். அப்படி இல்லைனாலும் நீங்க எங்ககிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க லிங்க் கண்டிப்பா அனுப்புவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா SMS மூலியமா யாராவது வந்து இந்த மாதிரி ISKCON மேங்களூர்ல வந்து டொனேஷன் கேட்கறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பா நீங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே கூடாது. வாட்ஸ்அப்ல பர்சனல் சாட்லயோ இல்லைன்னா வந்துட்டு SMS மூலியமாவோ எல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க அதுக்கு ரிப்ளை பண்ணவே வேண்டாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டொனேட் பண்ணணும்னா ISKCONmangaluru.com இந்த வெப்சைட்ல போயிட்டு இதன் மூலியமா நீங்க கண்டிப்பா டொனேஷன் கொடுக்கலாம். இல்லைனாலும் நீங்க இந்த மாதிரி ஏதாவது டொனேஷன் வந்துச்சுனாலே அது நீங்க ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டீச்சர்ஸ் அட்மின்ஸ் யாரையாவது கான்டாக்ட் பண்ணி இது உண்மையான்றதையும் நீங்க கேட்டுக்கோங்க. அப்படி யாராவது உங்களுக்கு மெசேஜ் பண்ணா கூட நீங்க எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்க அதை கண்டிப்பா செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் கண்டிப்பா மெசேஜஸ் வராது மோரார்லெஸ் இல்லைங்களா. அப்படி இருந்தும் யாராவது வந்துச்சுன்னா அது கண்டிப்பா அவுட் சைட்ல இருந்து யாரோ அனுப்புறாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்க அந்த அட்ரஸ் நீங்க பாத்துக்கலாம், ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் அந்த மாதிரி இருக்கணும் அதுல, அப்பதான் அது கரெக்டானதாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் அபிஷியல் இமெயில் ஐடின்றது இந்த 2 தான். ஒண்ணு வந்து ISKCON@gmail.com, இன்னொன்னு namadas@gmail.com. அந்த 2 தான் இமெயில். அதுக்கப்புறம் பேங்க் அக்கௌண்ட்ஸ், இது தாண்டி வேற எந்த விஷயத்திலயும் டொனேஷன்ன்றதே வரவே வராது. அதுவும் SMSலயோ இல்ல வாட்ஸ்அப்லயோ கேட்டாங்கன்னா நீங்க அதை ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டாம். அப்படி ஏதாவது அனுப்பிச்சா எங்களுக்கு நீங்க சொல்லுங்க, அது என்னன்றதை செக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க வந்து இங்க இதுதான் வந்து ISKCONோட அந்த வெப்சைட். இதுல போயிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்க எல்லாருமே யாரெல்லாம் கோர்ஸ் அட்டென்ட் பண்றீங்களோ கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து குவிசஸ் அட்டென்ட் பண்ணணும்.
அதுக்கப்புறம் நீங்க குவிசஸ் அட்டெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கோர்ஸ்க்கான சர்டிபிகேட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு நிமிஷம். ISKCON மேங்களூரு. இதுதான் வெப்சைட்டு. நீங்க அங்க போயிட்டு www.iskonmangaluru.com அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் ஓபன் ஆகும். அதுல நீங்க போயிட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மந்திர் அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓபன் ஆகும். ஓகே, அதுல நீங்க வந்து போயிட்டு ஓபன் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நெட் கொஞ்சம் இதுவா இருக்கு, டவுனா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அங்க போயிட்டு ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை போய் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட யூசர் சாரி, இப்ப ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ISKCON மேங்களூர் அந்த வெப்சைட் ஓபன் பண்ணணும். அதுக்கப்புறம் மேல ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுல போயிட்டு நியூ யூசர், நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கிளாஸ் அட்டென்ட் பண்றேன் அப்படின்னா நீங்க வந்து இந்த ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணணும். யாராவது உங்களோட இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரெஜிஸ்டர் பண்றேன். ஆனா இந்த நேரத்துல எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது நல்லது. நீங்களும் இதை ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இப்பயே அந்த வேலை வந்து நம்ம முடிச்சிடலாம். யாருக்காவது விருப்பம் இருக்கா உங்களோட இமெயில் ஐடி கொடுக்கறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. ஹரே விஜயகுமார் கலைவாணி. எனக்கு ஸ்பெல் பண்ணிடுறீங்களா? VI JA YA KUMAR கலைவாணி KALAI VANI 1978 @gmail.com. ஓகே, தேங்க் யூ. ஜெயந்தி முத்துசாமி. இல்ல, நான் இப்போ ஒருத்தவங்க வச்சு நான் பண்ணிடுறேன். ஓகே ஓகே, தேங்க் யூ. அதுதான் நீங்க www.iskonmangaluru.com அதுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஓபன் ஆகும். ஓபன் அப்புறம் நீங்க வந்து மேல ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதாவது நியூ யூசர் காமிக்கும். அதுல போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் ஓபன் ஆகும். ஓகே ஒரே ஒரு क्वेश्चन ரெஜிஸ்டர் பண்ணிருக்கமே, அப்ப என்னாச்சு மாதாஜி? மாதாஜி ரெஜிஸ்டர் பண்ணிருக்கமே ஏற்கனவே, இன்னைக்கு இந்த கோர்ஸ் அட்டெண்ட் பண்றதுக்கு. ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்கன்னா அதே உங்களுக்கு யூஸ் ஆகும். நீங்க அந்த இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டீங்கனாலே உங்களுக்கு ஓபன் ஆயிடும். லாகின் பண்ணிடலாம். சரி, இப்ப திருப்பி ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது இல்ல மாதாஜி? சரி, ஓகே, தேங்க் யூ. நீங்க ஏற்கனவே ரெஜிஸ்டர் பண்ணிக்கீங்கன்னா அதேதான். இப்ப புதுசா இப்பதான் நான் கோர்ஸ் நான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டெண்ட் பண்றேன் அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் ISKCONmangalore.com அதுல போயிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெஜிஸ்டர்ன்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். பதிவு பண்ண பிறகுதான் வந்தது மாதாஜி. பதிவு பண்ண பிறகுதான் இந்த இதே கிடைச்சது எங்களுக்கு. மாதாஜி இதுல PPT மட்டும் தான் ஷோ ஆயிருக்கு. நீங்க வந்து வேற விண்டோ நீங்க எதுவும் காமிக்கிறது எதுவுமே ஷோ ஆகல மாதாஜி. பிரபுஜி என்ன சொல்றீங்க? இல்ல மாதாஜி, நீங்க இப்ப சொல்றீங்களே எப்படி பண்ணணும்ட்டு, ஆனா இங்க ஸ்கிரீன்ல எதுவுமே ஓபன் ஆகல. இல்ல, அந்த இன்டர்நெட் இதுல வந்து PPT தான் டிஸ்ப்ளேல இருக்கு. வேற எதுவுமே தெரியல மாதாஜி. சாரி ஒரு நிமிஷம். நாங்க ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தானே இத கவர்ன் பண்ணிருக்கோம். அது வாட்ஸ்அப் லிங்க் ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க. குயிஸ்க்காக செப்பரேட்டா ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியது இருக்கும். Basically, you just have to provide you the length and the width of the. தெரியுது மாதாஜி.
ஆக்சுவலா வந்து அப்ப நானு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட் வந்து கூகுள் பேஜ் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிக்கிட்டு www.iskonmangalore.com அது நீங்க வந்து ஃபர்ஸ்ட் போட்டுறணும். மாதாஜி லிங்க் ஆல்ரெடி இதுல குரூப்ல ஷேர் பண்ணிருக்கேன். குரூப்ல ஷேர் இந்த பண்ணிருக்கீங்க. வெப்சைட் லிங்க் வந்து குரூப்ல ஷேர் பண்ணிருக்கேன். உங்களுக்கு ஈஸி அதுல இருந்து லிங்க் ரெஜிஸ்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். Thank you so much. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல போன உடனே இந்த ஆப்ஷன் கிடைக்கும். இதுல வந்து ரெஜிஸ்டர் மேல ரெஜிஸ்டர் இருக்கு இல்லைங்களா, இல்லைன்னா இந்த ஆல் கோர்சஸ் போனீங்கன்னா அதுல வந்துட்டு உங்களுக்கு குவிஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதுல போயிட்டு இந்த ரெஜிஸ்டர் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். ஒரு நிமிஷம். நியூ யூசரா இருந்தா இதை ரெஜிஸ்டர் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேஜ் ஓபன் ஆகும். விஜயகுமார் பிரபுஜி மறுபடியும் உங்களோட இமெயில் ஐடி சொல்றீங்களா? சொல்றாங்க மேடம். சொல்றாங்களா மேடம்? சொல்லுங்க. விஜயகுமார் சாட்ல நிறைய இருக்குது. நிறைய பேர் போட்டுருக்காங்க. அப்படிங்களா? நான் இவங்க எப்படி பண்ணிட்டுங்களா பிரபுஜி உங்களது? விஜயகுமார் கலைவாணி. ஒரு நிமிஷம். இது எல்லாமே ஸ்மால் லெட்டர் இல்லைங்களா? எல்லாமே ஸ்மால் லெட்டர் மாதாஜி. ஓகே. விஜயகுமார் கலைவாணி. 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 வாணி. 1978. 1978. @gmail.com. @gmail.com. ஆமா மாதாஜி. ஒரு தடவை பாத்துக்கிறீங்களா? இது கரெக்டா இருக்குங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. நான் ஃபர்ஸ்ட் நேம் என்ன? ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மாதாஜி. உங்க பேர் எதுக்கு வரணும்? ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் சொல்லுங்க விஜயகுமார் பிரபுஜி. விஜயகுமார் கலைவாணி. நீங்க வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் நேம் கொடுக்கணும். விஜயகுமார் கொடுக்கணும். ஓகே. விஜயகுமார் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களோட இமெயில் ஐடியை நீங்க இதெல்லாம் மறுபடியும் போட்டுக்கணும். விஜயகுமார். ஏதாவது தப்பு இருந்தா எனக்கு சொல்லுங்க பிரபுஜி. சரி மாதாஜி. இமெயில் ஐடி தப்பா இருக்கு. மேல ஒரு 2 எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 2 எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. 1978 gmail. 1978. ஓகே. ஆமா. ஓகே. Thank you. இதுல நான் வந்து உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்ட் கொடுத்துறேன். சரி மாதாஜி. இது வந்து கண்டிப்பா யாரும் உங்களோட இமெயில் ஐடியோட பாஸ்வேர்ட் இதெல்லாம் கொடுக்க கூடாது. அது வந்து சேஃப் கிடையாது. ஆனா இதுக்கு நீங்க தனி பாஸ்வேர்ட் வச்சுக்கணும். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு என்ன இமெயில் ஐடி போறீங்களோ அந்த பாஸ்வேர்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்பதான் இதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வராது. அப்படி ஒருவேளை வந்து டெக்னிக்கல் டீம்ல உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. ஆனா நீங்க இமெயில் ஐடி பாஸ்வேர்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்பதான் லாகின் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். மாதாஜி இதுல பாஸ்வேர்ட் வந்து நியூ இது போடணுங்களா மாதாஜி? ஆமா. இப்ப நீங்க போன கிளாஸ் அட்டெண்ட் பண்ணீங்கன்னா போன கிளாஸ் நீங்க ஒரு இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் யூஸ் பண்ணிருப்பீங்க இல்லீங்களா, அதே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கிளாஸ்க்கும். இல்ல மாதாஜி இதான் ஃபர்ஸ்ட் நியூ கிளாஸ். அப்பனா வந்து நீங்க இதே மாதிரி பண்ணணும் மாதாஜி. உங்களோட இமெயில் ஐடி ஒரு பாஸ்வேர்ட். ஆனா உங்களோட உண்மையான பாஸ்வேர்ட் வச்சிருப்பீங்க இல்லையா மெயில் ஐடி பாஸ்வேர்ட் கொடுக்க கூடாது. அது போடக்கூடாது. அது போட்டீங்கன்னா அது உங்களுக்கு அவ்வளோ இது இல்ல. நீங்க புதுசா ஒரு பாஸ்வேர்ட் இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து ஹரே கிருஷ்ணான்றத வந்து நான் வந்து பிரபுஜிக்கு கொடுக்குறேன். ஹெச் மட்டும் கேபிட்டல், மற்றதெல்லாம் வந்து பிரபுஜி நோட் பண்ணிக்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் லெட்டர் மட்டும் ஹெச் மாதாஜி. ஆமா. ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மாதாஜி. அப்புறம் 01 ஆட் பண்ணிக்கோங்க அதுல. 01. சரிங்க மாதாஜி. நோட் பண்ணிக்கோங்க. சரிங்க மாதாஜி. குவிஸ் ஓபன் ஆகும்போது நீங்க இந்த லிங்க் நாங்க பயன்படுத்தி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாமா மாதாஜி? பிரபுஜி என்ன கேக்குறீங்க? குவிஸ் ஓபன் பண்ணும்போது இத ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா குவிஸ்க்கு ஆன்சர் பண்ணிக்கலாமா நாங்க?
பண்ணலாம். இப்ப 0 டே குவிஸ்ன்னு இருக்கும். அது நீங்க ஆன்சர் பண்ணலாம். இப்ப குவிஸ் வரும்போது நாங்க அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் இல்லீங்களா? நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாதான் குவிஸ் அட்டெண்ட் பண்ண முடியும். ரெஜிஸ்டர் பண்ண பிறகுதான். ஆமா, கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணனும். ISKCON.com போயிட்டு அதுல மேல இது ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதுல நீங்க போயிட்டு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்ம் ஒண்ணு நம்ம முன்னாடி காமிச்சோம் இல்லைங்களா, அது மாதிரி ஓபன் ஆகும். அதுல நியூ யூசருக்கு ரெஜிஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓபன் ஆகும். மேம் என் பேரும் சொல்லட்டுங்களா மேம்? இப்ப நான் ஒருத்தங்களுக்கு பண்ணிட்டேன் மாதாஜி. அது வேணா நான் மாதாஜி இப்ப பண்ணனுங்களா? இப்ப பண்ணா 0 டே குவிஸ் அட்டெண்ட் பண்ணிடலாம். ஓ, இன்னைக்கு குவிஸ் மாதாஜி? ஆமா, இன்னைக்கு குவிஸ். டெய்லியும் 18 டேஸ்க்கும் குவிஸ் வரும். ஒண்ணு நீங்க அட்டெண்ட் பண்ணிடலாம். இது இல்லாம கோர்ஸ் மெட்டீரியல்லாம் உங்களுக்கு அதுல ஷேர் ஆகும். அதெல்லாம நீங்க வந்து எடுத்துக்கலாம். இல்ல மாதாஜி, ஒன்ஸ் இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அகைன் இதே போலயே பண்ணணுமா மாதாஜி? இல்ல அந்த குவிஸ் மட்டும் ப்ராசஸ் தான். ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ணிட்டா போதும். ஓகே மாதாஜி. பாஸ்வேர்ட் நீங்க தருவீங்களா? இல்ல நீங்க தான் போட்டுக்கணும். மாதாஜி பாஸ்வேர்டு வேற, இமெயில் வேறங்களா? இமெயில் ஐடி உங்களோடது இருக்கு இல்லைங்களா, அதை நீங்க வந்து இதுல போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு வந்து நீங்க உங்களுக்கு என்ன விருப்பமோ அது மாதிரி நீங்க போட்டுக்கலாம். ஆனா உங்களோட இமெயில் ஒரிஜினல் பாஸ்வேர்டு வச்சிருப்பீங்களா, அது போட வேண்டாம். ராமா கூட போட்டுக்கலாம். அது மாதிரி நீங்க போட்டுக்கலாம். சரி சரி. வேற பேர் நான் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா 01 போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்க உங்களுக்கு வேற ஏதாவது ராதா கிருஷ்ணா போடலாம். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி நீங்க பாஸ்வேர்டு யூஸ் பண்ணிக்கலாம். சரி சரி சரி. அது அவங்க மொபைல் நம்பர் போட்டாங்கன்னா அவங்களுக்கு மறக்காது. அது அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். சொல்றாங்க மொபைல் நம்பர் போட்டுவாங்க அப்போ பாஸ்வேர்ட்ல. ஆமா பாஸ்வேர்ட் அவங்க மொபைல் நம்பரை யூஸ் பண்ணுங்க. அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதுல வந்து இந்த பேர் வந்து ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து உங்க சர்டிபிகேட்ல டிஸ்ப்ளே ஆகும். தேங்க்யூ பிரபுஜி. ஆமா, நீங்க அந்த ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் சொன்னாங்க இல்லீங்களா, போடணும். இங்க பாத்தீங்கன்னா விஜயகுமார் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த பேர்ல தான் சர்டிபிகேட் வரும். அதனால உங்களுக்கு எந்த பேர் அந்த பேரை நீங்க போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்க வந்துட்டு உங்களோட பாஸ்வேர்டை செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த 3 விஷயத்தையும் நீங்க கிளிக் பண்ணிக்கோ. ரெஜிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் மெயில் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சது அப்படிதானே மாதாஜி? ஆமா, கண்டிப்பா. ஓகே. சாரி, ஒரு நிமிஷம். குருஜி இன்னொரு முறை சொல்லுங்களேன், அந்த எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த ஐ மீன் அந்த இதை மட்டும் சொல்லுங்களேன் எனக்கு, அந்த மெயில் ஐடிக்கு என்ன பண்ணணும்ட்டு. இப்ப உள்ள இது எல்லாமே ரெக்கார்டிங்ல வந்து யூடியூப்ல உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து மறுபடியும் உங்களுக்கு பாத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, தேங்க்யூ. இந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணிட்டு இந்த லிங்கை வந்து உங்களுக்கு குரூப்ல போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே, தேங்க்யூ. மறுபடியும் ஏதாவது டவுட்னா உங்களுக்கு வந்து அதுல வாட்ஸ்அப்ல நீங்க போஸ்ட் பண்ணிட்டா போதும், உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணலாம். குருஜி இன்னும் ஒரே ஒரு டவுட் கேட்கட்டுமா? ஹலோ, அவசியம் கேளுங்க. சொல்லுங்க. விஷ்ணு சகஸ்ர நாமம்க்கும் ரெண்டுமே கிருஷ்ணனோட ரிலேட்டட் தான் இல்லையா? லார்ட் கிருஷ்ணாவோட ரிலேட்டட் தான். அதுக்கும் இந்த பகவத்கீதாக்கும் வாட் இஸ் த டிஃபரன்ஸ் பிட்வீன் தீஸ் டூ? அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? அவசியம் சொல்றேன். கிளாஸ் முடிஞ்சிட்டு சொல்லட்டுங்களா? முடிச்சிட்ட உடனே சொல்லுங்கம்மா. அவசியம். அதுக்கப்புறம் நீங்க வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லி கிரியேட்டட் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். இப்போ உங்களுக்கு இமெயிலையும் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும், பாத்தீங்கன்னா தெரியும். மாதாஜி கூகுள்ல போய் www.iskonmangalore.com போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் மாதாஜி? கூகுள் அது போனீங்கன்னா அதுல வந்து நீங்க அந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா உள்ளார வந்துட்டு உங்களுக்கு பேஜ் ஓபன் ஆகும். அதுல போயிட்டு நீங்க வந்து ஒரு நிமிஷம், எங்க வாட்ஸ்அப்ல வருங்களா மேம் இந்த ஃபார்ம்? கண்டிப்பா. வாட்ஸ்அப்ல இல்ல, நீங்க இந்த யூடியூப் வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் வந்து யூடியூப்ல வந்து உங்களுக்கு வந்து ஷேர் ஆகும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க அதுல கூட நீங்க போய் தெரிஞ்சுட்டு மறுபடியும் பண்ணலாம். இப்ப யாருக்காவது டவுட் இருந்ததுன்னா அந்த லிங்க் வந்து ஆல்ரெடி நம்ம இதுல வாட்ஸ்அப்ல குரூப்ல போஸ்ட் பண்ணியாச்சு. போஸ்ட் பண்ணிருக்காங்க ஆல்ரெடி. இப்ப அதுல போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாங்களா மாதாஜி? அவசியம் அதுலயும் போயிட்டு. தேங்க் யூ மாதாஜி. பிரபுஜி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கணுங்களா? கிருஷ்ணா பிரபுஜி. இல்ல மாதாஜி, இவ்வளவுதான். அது வந்து யூசர் நேம் நம்ம மேல கொடுக்கும்போது அது ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க சில நேரம் நேம் மேல கொடுத்துருவாங்க ஃபர்ஸ்ட் காலம்ல.
சிலவங்க மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அது வச்சு தான் நம்ம லாகின் பண்ண முடியும். அதுவும் பாஸ்வேர்டு. ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது லாகின் இஷ்யூனா நம்ம வந்து சப்போர்ட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணலாம். ஆமா. லாகின் இஷ்யூ ஏதாவது லாகின் ஆகல, பாருங்க பாஸ்வேர்டு ஒர்க் ஆகலைன்னா நம்ம வந்து நம்ம டாட்டா பேஸ்ல செக் பண்ணி அவங்களுக்கு ரீசெட் பண்ணி கொடுத்துடலாம். அது பிரச்சனை. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபுஜி வந்துட்டு எல்லா விஷயங்களையும் அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இருந்ததுன்னா அவங்க கிட்டயும் நம்ம வந்துட்டு கேட்டோம்னா அவங்க நம்மளுக்கு சப்போர்ட்டிவா ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒன்ஸ் இந்த மாதிரி ரெஜிஸ்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஆல் கோர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா மேல, இதுல போய் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குவிசஸ் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் இதுல கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். பேஜ் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இதுல எல்லா லாங்குவேஜும் இருக்கும். ஏன்னா இப்போ வந்துட்டு ISKCONல வந்து மேங்களூர்ல எல்லா லாங்குவேஜ்லயுமே பகவத்கீதை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க தமிழ் அதுல போய் நீங்க கிளிக் பண்ணணும். பிரபுஜி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ண தெரியல பிரபுஜி, எனக்கு பண்ணி கொடுக்க முடியுங்களா பிரபுஜி? ஓகே மாதாஜி. நீங்க வந்து அந்த இதுல வாட்ஸ்அப்ல எனக்கு வந்து உங்க மெயில் ஐடி ஓகே மேம். மெயில் ஐடி மட்டும் கொடுங்க. மெயில் ஐடி உங்க ஓகே பேர். ஓகே பிரபுஜி. ஓகே, நான் ரெஜிஸ்டர் பண்ணிடுறேன். ஓகே. ஓகே, தேங்க்யூ பிரபுஜி. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் இதுல நீங்க லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லாகின் பண்ணிட்டு இப்போ இதுல பாத்தீங்கன்னா இப்போ பிரபுஜியோட நாம் இது இருக்கு இல்லைங்களா, அது போட்டு நம்ம லாகின் பண்ணிடலாம். பிரபுஜி குரூப்ல அனுப்பலாமா பிரபுஜி? பிரைவேட் அனுப்புங்க மாதாஜி. குரூப் லாக்ல இருக்க போன 2 நாளைக்கு. பிரச்சனை இல்லை. நான் வேணா குரூப் ஓபன் பண்றேன். யாருக்கெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணுமோ அங்க அதுல போஸ்ட் பண்ணுங்க. ஓகே பிரபுஜி. ஒரு 1/2 மணி நேரத்துக்காக அந்த குரூப்பை ஓபன் பண்ணுங்க. ஓகே பிரபுஜி. சாட்ல போட்டிருக்கேன் பிரபுஜி ஷாம்லான்ட்டு. இந்த சாட்ல போட்டாச்சுன்னு என்னால காப்பி பண்ணி இது பண்ண முடியாது. நான் வாட்ஸ்அப் சாட் ஓபன் பண்றேன் ஒரு 1/2 மணி நேரத்துக்காக. நீங்க யாருக்கெல்லாம் இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா ஒரு 1/2 மணி நேரத்துக்காக ஓபன் பண்றேன். ஓகே. நீங்க அங்க உங்க இமெயில் ஐடி அப்புறம் உங்க பேர் அது மட்டும் போட்டா போதும். ஓகே. ஃபோன் நம்பர் தேவையில்லை. இதுல ஃபோன் நம்பர் இந்த குரூப்ல தானே இருக்கீங்க. நான் அதுல இருந்து வேணா தேவை இருந்தா எடுத்துக்கலாம். அதுல சரி. பாஸ்வேர்டு உங்களுக்கு நான் அதுல பர்சனலா ஷேர் பண்ணிடுறேன். அப்ப யாரும் குரூப்ல பார்க்க முடியாது. ஓகே மாதாஜி, அதுல என்ன சொல்லுங்க பிரபுஜி. அதுல 1978 போடலாம் மாதாஜி, அந்த இமெயில் ஐடி போடும்போது. அதுதான் அது நான் ஆமா அது ஒண்ணு பண்ணல. அப்புறம் இன்னொன்னு ஆல்ரெடி லாகின் பண்ணனால இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, சரிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி, நன்றி மாதாஜி. 19 சொல்லுங்க, என்ன பேரு? 1978 மாதாஜி. 1978. ஆமா. இருந்தாலும் இதுலயே நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிச்சிடுறேன். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ் அப்படின்றது வரும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து அந்த குவிசஸ் லிங்க்குக்கு இது உங்களை எடுத்துட்டு போகும். யாருக்காவது இது ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா பிரபுஜி சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்ல எங்களுக்கு சொல்லுங்க. பர்சனல் மெசேஜ்ல உங்களோட இமெயில் ஐடி வந்து ஷேர் பண்ணீங்கன்னா பிரபுஜி ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா பிரபுஜி? மாதாஜி இப்ப ரெஜிஸ்டர் பண்ணாதானே குவிஸ் வரும் மாதாஜி. இப்ப நாங்க பண்ணல பிரபுஜி, அதுக்கப்புறம் பண்றேன் சொல்லிருக்காங்க. நீங்க பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஓபன் ஆகும். ஆமாம் மாதாஜி. உங்களுக்கு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி கிடைக்கும். சாப்டர் 1, அதுக்கப்புறம் வந்து சாப்டர் 2, 3 இந்த மாதிரி 18 சாப்டர்ஸ்க்கும் உங்களுக்கு இருக்கும். இதுல நீங்க ஒரு சாப்டர் நீங்க கிளிக் பண்ணி நீங்க குவிஸ் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்க கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓபன் ஆயிடும். என் வாட்ஸ்அப்ல ஓபன் ஆகல மேம். எது குவிஸ் லிங்க் ஓபன் ஆகலன்றீங்களா? ஆமா மேம். பிரபுஜி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள வந்து அவங்க மெயில் ஐடி கொஞ்சம் கழிச்சு நாம வந்து அந்த குரூப் ஓபன் பண்ணும்போது அவங்க அதுல போஸ்ட் பண்ணிட்டோம். மெயில் ஐடி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம். தேங்க்யூ பிரபுஜி. இந்த மாதிரி உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுல நீங்க போயிட்டு குவிசஸ் நீங்க அட்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுல டேக் திஸ் கோர்ஸ் எடுத்தாச்சுன்னா அதுல வரும். அப்புறம் தான் உள்ள போக முடியும். இன்னைக்கு குவிஸ் இருக்கா மாதாஜி? இன்னைக்கு கிடையாது. நாளையில இருந்து தொடங்க மாதாஜி. இன்னைக்கு 0 கிளாஸ். இன்னும் வந்து இது வந்து உங்க அறிமுக வகுப்பு மட்டும். உங்களுக்கு டீச்சர் எல்லாம் இது மாதாஜி எல்லாம் சொல்லி தராங்கல்ல, அதுக்காக மட்டும். ஓகே பிரபுஜி. தேங்க் யூ பிரபுஜி. ஓகே, இதுதான் வந்துட்டு உங்களுக்கு இப்படிதான் இருக்கும் பேஜ். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா.
இதுல வந்து நீங்க வந்து ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களை அது எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போகும். அங்க போய் நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். இப்ப சொன்ன மாதிரி உங்களோட இமெயில் ஐடி கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட சர்டிபிகேட்ல என்ன பேர் வரணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த பேர் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டையும் நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். உங்களோட இமெயில் ஐடியோட பர்சனல் பாஸ்வேர்டு இதில் நீங்க கொடுக்க வேண்டாம். இதுக்கு பதில் வேற ஏதாவது ஒரு பேரு இல்லைன்னா பிரபுஜி சொன்ன மாதிரி உங்களோட மொபைல் நம்பர் அந்த மாதிரி ஏதாவது நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஏன்னா மொபைல் நம்பர் ஷேர் பண்ணீங்கன்னா பிரபுஜி சொன்ன மாதிரி உங்களுக்கு அது மறக்கவும் மறக்காது, ஈஸியாவும் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வெப்சைட் பார்த்தோம். அதுக்கப்புறம் யூடியூபும் இருக்கு. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யூடியூப் சேனல் இதுதான், ISKCON ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் அப்படின்றது யூடியூப் இருக்கு. எல்லாரும் அவசியம் நம்ம கிளாஸ் எல்லாமே வந்துட்டு ரெக்கார்ட் ஆகி உங்களுக்கு யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்க அந்த வீடியோ பிளே பண்ணி நீங்க செக் பண்ணிக்கலாம். அது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்லயும் வந்து இருக்கும். அதுலயும் நீங்க வந்துட்டு ஃபேஸ்புக்ல ISKCON ராதா கோவிந்தா டெம்பிள் மேங்களூர் அதுல போயிட்டு நீங்க ஃபாலோ அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணீங்கன்னா என்னென்ன மெசேஜஸ் வருதோ அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இது வந்துடும், மெசேஜஸ் வந்துடும். அதுக்கப்புறம் அது மாதிரி யூடியூபும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வீடியோஸ் அவங்க அப்லோட் பண்றாங்களோ அதெல்லாம உங்களுக்கு கிடைக்கும். பாகவதம் கிளாஸஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்க. அதுக்கப்புறம் நிறைய அந்த மாதிரி கிளாஸஸ் ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா அந்த ரிலேட்டடான ஃபங்க்ஷன் நீங்க வந்து அதுல பார்க்கலாம். கோயில் விஷயமான விஷயங்கள் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து டெய்லி குவிஸ். இப்போ அதான் ஒன்ஸ் நீங்க லாகின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து நீங்க வந்து மேல போய் ரெஜிஸ்டர்ன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா குவிஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு வரும். அதுல போயிட்டீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல நம்ம தமிழ் கிளாஸ் அட்டென்ட் பண்றோம், அதனால தமிழ் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா இப்ப நான் காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுல நீங்க பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் புக் பர்ச்சேஸ் அதுதான் சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு லிங்க் இருக்கு. அது குரூப் டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல இருக்கும். அதுல போய் நீங்க வாங்கிக்கலாம். இல்லைன்னா இ புக் அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் மெயினா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதுக்கப்புறம் சங்கல்பா, அதாவது நம்ம இந்த 18 days கோர்ஸை நல்ல விதமா நம்ம எடுத்துட்டு போகணும். இதோட முடியாம அடுத்த லெவலுக்கும் நம்ம எல்லாரும் டிராவல் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமா நம்ம சங்கல்பம் பண்ணிக்கலாம். ஸ்ரீ குரு பிரணாமா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாகிய சக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ரீல பிரபுபாதாவோட பிரணாம மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஸ்தாய புத்தலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவதி பர்ஷத்ததேச தாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்த. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्ते. இதுல நம்ம எல்லாரும் சங்கல்பம் எடுத்துக்கிறது என்னன்னா, இந்த 18 days நம்ம ஒரு நாளும் மிஸ் பண்ணாம அட்டென்ட் பண்ணணும். பகவானோட வார்த்தைகள்லாம் நம்ம கேட்கணும். அததான் நம்ம வந்துட்டு ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவங்களோட அவங்க கிட்ட நம்ம பிளெஸிங்ஸ் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்ரீல பிரபுபாதா அவங்க கிட்ட நம்ம பிளெஸிங்ஸ் வாங்கிக்கலாம். நல்லபடியா இந்த கோர்ஸை நம்ம முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவலாவும் ப்ராக்ரஸ் ஆகணும். இந்த கோர்ஸ்ல நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போகணும் அப்படின்றத சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம 3 தடவை ஜபம் பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இதுதான். இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் ஆன்சர் இருந்தது அப்படின்னா நீங்க கேட்கலாம்.